ஒரு சாப்பாடா தண்ணியா பிரெட்டா 3 நாளா கரண்ட் இல்ல, மெழுகுவத்தி கூட இல்ல. இது வரைக்கும் அங்க சாப்பிடல. சுத்தி சுத்தி வரோம். அந்த முனையில ஒரு வேன் நிக்குது, ஒரு பிரெட்டுக்குன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. தண்ணி முதல்ல எங்களுக்கு தண்ணி வேணும், குடிக்கிற தண்ணி இல்ல, குழந்தைங்களுக்கு பால் இல்ல. பட்டுன்னா பச்சை பாஸ் தான். 5 மாடி அவ்வளவும் பட்டு. பச்சை பாஸ் சென்னை, காஞ்சிபுரம், வெள்ளூர். மில்லட்ஸ் வாங்க Bemarketக்கு வாங்க. Be the change. இப்போ ஒரு தண்ணி கேன் வந்து 100 ருபீஸ்க்கு இங்கே கடை 100 ருபீஸ் கொடுக்குறாங்க தண்ணி கேன். ஆனால் நேற்று ஃபுல்லாக நாங்கள் இன்னும் சாப்பிட கூட இல்லை. இப்போ தான் நாங்கள் இதாக கடை இருக்கான்னு சொல்லி பார்க்குறோம். மெயின் ரோட்ல இருந்து பார்க்குறாங்க, உள்ளே யாரும் போகல. வண்டி போக முடியாதான், இருந்தாலும் அமைச்சர் யாராச்சும் உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே ஏதோ போட்டுக்கிட்டு உள்ளே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் உடம்பு சரியாமலாம் உள்ளே இருக்கிறாங்க, அவங்க வெளியே வர முடியல. உள்ளே வந்து போட்டு கேட்குறீங்களா நல்லா இருக்கும் போது இப்போ மெயின் ரோட்டில் கொடுத்துட்டு போனால் நல்லா இருக்கும் தான் வாங்கி சாப்பிடுவானுங்க. பாதிக்கப்பட்டு வாங்கி சாப்பிடுவானா தண்ணி ஊடு உள்ளா வந்துச்சு. யாரும் எங்களுக்கு அது சாப்பாட்டுக்கு தேவைகளை கூட யாருமே பூர்த்தி செய்யல. ஃபுல்லாக கவர்மெண்ட்டே குறை சொல்ல முடியாது. நம்ம போகிற பிளாஸ்டிக்னால தான் எல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கு. மெயினாக இல்லை, குடிக்க தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது, ரெண்டுமே மெயின். நைட்டெல்லாம் ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், நான் வீடியோ கூட வச்சிருக்கேன். மேலேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த தண்ணி எடுத்து வாளியில் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு போட்டு தான் இருக்குன்றாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு முட்டி அளவு இருக்கா, அங்கே உள்ள நெஞ்ச அளவுக்கு இருக்கு. ஒரு போட்டை வச்சு எத்தனை வீட்டை காப்பாற்று? இல்லைம்மா, உள்ளே வந்திருக்கம்மா, சாப்பாடு கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, சாப்பாடு தான் வாங்கிட்டு. ஆனால் மேலே ஹெலிகாப்டர் மூலமாக சாப்பாடு போட்டாங்க, அதெல்லாம் செய்தாங்க. ஆனால் இந்த முறை உள்ள போட்டு வரல. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மிக்ஜாங் புயல் காரணமா பல இடங்கள்ல தண்ணி தேங்கியே இருக்கு. நம்ம இப்ப வந்து வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்க தேவி கருமாரியம்மன் நகர்ல இருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கு. இன்னும் உள்ள போனா இன்னுமே அதிகமா தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து அத்தியாவசிய பொருட்கள் கிடைச்சிச்சா, அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எப்படி இருக்கு, யாரும் வந்து உதவி பண்ணாங்களா அப்படிங்கறத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எந்த உதவி இன்னும் எங்களுக்குலாம் எதுவும் வந்து சேரல. நாங்களாம் இங்கே தான் அப்படியே ரோட்ல தான் இருக்கிறோம். தண்ணி வீடு ஃபுல்லா தண்ணி வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வெள்ளம் இருந்தப்போ நாங்க இங்கே தான் இருந்தோம். அப்ப இல்ல, அப்ப கொஞ்சம் நல்லாவே நிறைய இது பண்ணாங்க. இப்ப எதுவும் தெரியல. எதுவும் இப்ப வந்து சாப்பாடு ஒண்டி மட்டும் வந்து தண்ணி முதல்ல எங்களுக்கு தண்ணி வேணும், குடிக்கிற தண்ணி இல்ல, தண்ணி வரணும், குழந்தைங்களுக்கு பால் இல்ல, இது போல எதுவும் இல்லை. வந்து நல்லாவே பண்ணாங்க, இப்ப எதுவும் பண்ணாம இருக்கிறாங்க. இது வந்து வேளச்சேரி விஜயநகர் இதோ வந்து கருமாரியம்மன் தெரு, இது ராம்நகர். இப்போ கொஞ்சம் வச்சிருக்கு. என்ன ஒன்று, உள்ளே யாருமே வரல. ரொம்ப லாங்லேருந்து தான் உள்ளேருந்து வர்றோம். தண்ணி வந்து உள்ளே கரண்ட் வேறு இல்லைல்ல, அதனால் கரண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. உள்ளே ஏதோ போட்டுக்கிட்டு உள்ளே வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் உடம்பு சரியாமலாம் உள்ளே இருக்கிறாங்க, அவங்க வெளியே வர முடியல. வெளியே இருக்கவங்க உள்ளே வர முடியல. ஏன்னா இது இந்த கழுத்தளவுக்கு தண்ணி நிற்கிது. நடந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1.5 hour ஆச்சு. நான் வந்து இங்கேருந்து இதிலேருந்து வரேன், அதாவது ராம்நகரில் உள்ளேருந்து வர்றேன். அந்த பக்கம் போக முடியல, தண்ணி அதிகமாக இருக்குன்னு சொல்லி இப்படி சுற்றிக்கிட்டு வர்றேன், இப்படி வர்றேன். யாருமே ஓட்டு கேட்க மாட்டோம் வராங்க. இது வரைக்கும் ஒருத்தரும் வரல. எல்லார் வீட்லையும் தண்ணி, எல்லா இடத்துலையும் சாப்பாடு போடுறாங்க, பிரெட்டு கொடுக்குறாங்க, எதுவும் செய்கிறாங்க. இது வரைக்கும் ஒருத்தரும் அந்த கருமாரியம்மா ஒன்னாத்திரு முட்டு சந்தில் வரல யாருமே. அவ்வளோ தண்ணி நிற்குது இடுப்புல. எல்லார் வீட்லையும் தண்ணி இருக்குது. ஒரு சாப்பாடா தண்ணியா பிரெட்டா 3 நாளா கரண்ட் இல்லை, மெழுகுவத்தி கூட இல்லை. இது வரைக்கும் அங்கே சாப்பிடல. சுற்றி சுற்றி வரோம். அந்த முனையில ஒரு வேன் நிற்குது, ஒரு பிரெட்டுக்குன்னா கொடுக்க மாட்டேன்றாங்க. உள்ள வரேன்ட்டு அமிச்சிட்டாங்க, வெயிட் பண்ண வச்சுட்டு. இப்படிலாம் இருக்கு. நாங்கள் என்ன பண்ணுறது? ஓட்டு மட்டும் கேட்குறாங்க ஜனத்துங்களை. இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க உள்ள எவ்வளோ குடும்பங்க. அதை வந்து யாரும், எந்த அமைச்சரும், யாரும் வந்து எம்எல்ஏ யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டேன்றாங்க. எங்க உள்ள வரல, மெயின் ரோட்ல கொடுத்துட்டு போனா உள்ள பாதிக்கப்பட்டுக்கிறாங்களே, அவங்களுக்கு யார் பதில் சொல்றது? உள்ள வந்து ஓட்டு கேட்குறீங்களா நல்லா இருக்கும் போது இப்போ மெயின் ரோட்ல கொடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் தான் வாங்கி சாப்பிடுவானுங்க. பாதிக்கப்பட்டு வாங்கி சாப்பிடுவானா இல்லையே. அதை பார்க்கணும்ல முதல்ல. நல்லா இருக்கும் போது கொடியை பிடிச்சிக்கின்னு ஊடு கூட வந்து பேப்பரை கொடுத்துக்கின்னு ஓட்டு கட்டுறாங்க. இல்லை, இந்த மாதிரி இருக்கும்போது வரமாட்டேன்றாங்களே. அப்போ எவ்வளோ பேர் கண்ணீரம் கம்பளமாக இருக்கிறாங்க ஜனங்க. அவங்களுக்கு யார் பதில் சொல்கிறது? இது சென்னை வேளச்சேரியில் இருக்கும். இது ஸ்ரீதேவி கருமாரியம்மன் நகர்னு சொல்லிட்டு ஏரியா. இங்கே நியர் விஜயநகர் பஸ் ஸ்டாண்டு. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 ஹவர்ஸாக தண்ணி நிற்கிது. வீட்டில் ரோட்டில் இவ்வளோ தூரம் நிற்கிது. வீட்டுக்குள்ளே வந்து இடுப்பு அளவுக்கு தண்ணி நிற்கிது. இப்போது 48 ஹவர்ஸாக கரண்ட் இல்லை. எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீடு ட்ரிங்கிங் வாட்டர். எல்லா ஷாப்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, ட்ரிங்கிங் வாட்டர்ஸ் இல்லை எங்களுக்கு. அப்புறம் க்ராசரிஸ் கிடைக்கல. இப்போ ஒரு தண்ணி கேன் வந்து 100 ருபீஸ்க்கு இங்கே 100 ருபீஸ் கொடுக்குறாங்க தண்ணி கேன். ஸோ அந்த நீடில் தான் இருக்கும். ஸோ எங்களுக்கு பேசிக் நீட்ஸ் யாராவது கவர்மெண்ட்லேருந்து சப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த பாதிப்பு அதிகமாக இருக்கிறதால இன்னும் வரல. அவங்களுக்கு இன்னும் யாரும் எங்களால் கன்வே பண்ண முடியல. எங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் இல்லை. ஸோ பவர் இல்லாதால மொபைல் சார்ஜ் போட முடியல, மொபைலில் டவர் இல்லை. ஸோ தீஸ் கைண்ட் ஆஃப் கன்வீனியன்ஸ் ஃபுல்லாகவே தண்ணி நிறைய இருக்குது, நெஞ்சு வரைக்குமே நிற்கிது. ஸோ அங்கே யாருமே ரெஸ்கியூ டீமே இல்லை. ஸோ கொஞ்சம் அங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிங்கன்னா அங்கே ஃபுட்டுக்கும் நிறைய பேர் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த சைடு கொஞ்சம் வாட்டர் இல்லை, தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஸோ இருக்கிற கேனை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எந்த ஒரு பேசிக் நீட்ஸுமே கிடைக்கல. எதுவுமே அவர் ரெஸ்பான்ஸே பண்ணல. கேட்டால் ஒரே ஒரு போட்டு தான் இருக்குன்றாங்க. அவர் நேம்லாம் தெரியாது ப்ரோ. ரெஸ்கியூ டீமில் ஒரே ஒரு போட்டு தான் இருக்குன்றாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு முட்டி அளவு இருக்கா, அங்கே உள்ள நெஞ்ச அளவுக்கு இருக்குது. ஒரு போட்டை வச்சு எத்தனை வீட்டை காப்பாற்ற முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் போட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அவங்கள இது பண்ண சொல்லுங்கள். இல்லைம்மா, அதாவது காலையிலேருந்து இங்கே நிறைய வந்துன்னு இருக்குது. இப்போ படிப்படியாக குறைஞ்சின்னு இருக்குது. போன விட இந்த ட்ரிப்பு நிறைய அதிகமாக வந்துருக்குமா. ஆமாம், அதிகமாக இருக்கு போன விட. பண்ணுறாங்கம்மா, கட்சிக்காரெலாம் வராங்க, சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கம்மா. இல்லைம்மா, உள்ளே வந்திருக்கேம்மா, சாப்பாடு கொடுத்துன்னு இருக்காங்கம்மா. இந்த பாருங்க, நான் சாப்பாடு தான் வாங்கிட்டு போகிறேன். இல்லை, இது யாராலுமே எதுவுமே பண்ண முடியாது. ஃப்ளட் அந்த அளவுக்கு இருக்குது. கவுன்சிலர்ஸ் வராங்க, சேர்மன் வந்தார், மினிஸ்டர்ஸ் வந்தாங்க, ஏவா வேலு மினிஸ்டர் வந்தார், நிவாரண பணிலாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி இது ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இவ்வளோ ஃப்ளட்டு, இவ்வளோ தண்ணி, கிட்டத்தட்ட 47 வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ மழைன்றாங்க. இல்லை, மார்னிங்லேருந்து இருக்காங்க. 1 by 1 ஒவ்வொருத்தரை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக கவுன்சிலர்ஸ் எல்லாம் ரவுண்ட்ஸில் தான் இருக்காங்க. போய் நிவாரண பொருள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பிஸ்கெட்டு, பால் இதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆமாம், நான் இங்கே தான் இருக்கேன். போட்டு வந்து அரசு செயல்பாடுலாம் அது விட்டுருங்க. ஆனால் அப்போ போட்டு கொடுத்தாங்க. எந்த அரசு இருந்தாலும் சரி, அது போட்டு விட்டாங்க, கரெக்டாக வந்தாங்க. ஏதோ 3 நாள் 4 நாள் கரண்ட் இல்லாத இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் மேலே ஹெலிகாப்டர் மூலிமா சாப்பாடு போட்டாங்க, அதெல்லாம் செய்தாங்க. ஆனால் இந்த முறை உள்ள போட்டு வரல. ஒன்று. ரெண்டாவது வந்து அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கு எல்லாரும் நீஞ்சி வர முடியாது. வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க, குழந்தை வச்சுருக்கவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் வந்து பாதுகாப்பாக இருக்காங்களா கண்டி அவங்களுக்கு உணவு சாப்பாடு பொருள் கிடைக்கல. அதுதான் கஷ்டம். யாருமே வரலங்க. நாங்களும் வந்து நேற்று நைட்டு 12 மணிலேருந்து முழிச்சு தான் இருக்கோம். ஒரு தண்ணி எதுவுமே இல்லை, ஃபுட் எதுவுமே இல்லை. குழந்தைங்கெல்லாம் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் தண்ணியில் நீந்திக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. யாருமே உள்ளே வரல. கவுன்சிலரு, கவர்மெண்ட் சம்மந்தமாக அஃபீஷியல்ஸ் யாருமே இன்னும் வரலங்க. அவங்க வீட்டில் வேணால் கொடுத்துருப்பாங்க. வேணாம், நமக்கு இந்த ஸ்ட்ரீட்லையுமே வர. நானும் ஒரு 5 ஸ்ட்ரீட்டை சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறேன், தண்ணிக்காகவும் ஃபுட்டுக்காகவும். யாருமே வரல. பேசுகிறவங்கெல்லாம் போய் தான் சொல்கிறாங்க. எதுவுமே கிடைக்கலங்க. நாங்கள் வந்து தண்ணி எல்லாத்துக்குமே தண்ணி வாங்க போகிறோம். குடிக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் இப்போ வெளியே தான் நாங்கள் தான் போயிட்டு இருக்கோம். யாரும் வந்த மாதிரிலாம் இல்லை. தண்ணி இறங்குற மாதிரி தெரியல. இது உள்ள என்ன ராமநகரா ரொம்ப அதிகமாக இருக்குது. போட்டு தான் விட முடியல, நடக்க முடியல. அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது வந்துச்சானே? இல்லை, பிரெட் எல்லாம் தண்ணி விற்கிறோம், கடைக்காக தான் விற்கிறாங்க. கவர்மெண்ட் எதுவும் பால் கிடைக்கலண்ணா. பாலும் தண்ணி தான் ரொம்ப டிமாண்டாக இருக்குது. மக்கள் கஷ்டப்படுறாங்க. காய்கறி ஒரு கிடைக்குது, சிலர் பிரெட்டு இது வைக்கிறாங்க. பால் தான் முக்கியமாக குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கிடைக்கல. அது ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வந்தாங்க, முக்கியமாக மெயின் ரோட்டில் இருந்து பார்க்குறாங்க. உள்ளே யாரும் போகல. வண்டி போக முடியாதான், இருந்தாலும் அமைச்சர் யாராச்சும் உள்ளே போய் பார்க்கலாம். மெயினில் மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. அது கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு கிரவுண்ட் ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. எங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு எதுவுமே ஆப்ஷன்ஸ் கிடையாது. யாருமே வந்து பார்க்க கூட இல்லை. ஒருத்தர் கூட வந்து பார்க்க கூட இல்லை. அத்தியாவசிய பொருள் சொல்கிறீங்க, பால் கூட எங்கேயுமே வாங்க முடியல. நீங்கள் போகிற எல்லா கடையிலும் வேணாலும் கேளுங்க, பால் கூட வாங்க முடியறதில்ல. பால் எல்லா இடத்துலையும், எல்லா காய்கறியும் எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல. ஒரு சில கடைகள் இருக்குது, பட் அங்கே இருக்கிறவங்க வாங்கிக்கிறாங்க. பட் ஆனால் நேற்று ஃபுல்லாக நாங்கள் இன்னும் சாப்பிட கூட இல்லை. இப்போ தான் நாங்கள் ஏதாவது கடை இருக்கான்னு சொல்லி பார்க்க போகிறோம். 2 கிலோமீட்டர் இருந்து வரும். ஏஜிஎஸ் காலனி அங்கே இருக்குது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வரும். பட் ஒரு ஹோட்டல் எதுவுமே இல்லை. அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மற்ற இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல, பட் வேலைச்சல ஒஸ்ட். ஆக்சுவலி ரொம்ப முட்டு மேலே தான் இவ்வளோ வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. 2 நாளாக கரண்ட் இல்லை, பவர் இல்லை. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட வேண்டி இருந்துச்சு. அத்தியாவசியம் அதாவது பால், தண்ணி இதுக்கெல்லாம் பாலெல்லாம் நேற்று வரைக்கும் பரவாயில்ல, இன்னைக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் பால் பாய்ட்டெல்லாம் உள்ள தண்ணி நிறைய இருக்குது. வீட்டுலலாம் எம்ஜிஆர் நகரில் இருக்கிறோம். தண்ணி வீடு உள்ளா வந்துச்சு. யாரும் எங்களுக்கு அது சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆமாம், கட்டில் ஒன்றுக்குது. அந்த கட்டில் மேலே இருக்கிறோம். அது போய் மழைக்கு அதிகம் சுற்றின்னு வரோம். எங்கே பார்த்தாலும் இல்லை. அத்தியாவசிய பொருட்கள் வந்து அடிப்படை தேவைக்காக மக்களுக்கு வந்து வீடு தேடி வர மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அது மாதிரி எதுவுமே வரல. ஸோ இதில் என்னன்னா, இன்கேஸ் வந்து இப்போது மளிகை பொருட்களே இருந்தால் கூட 50 ரூபாங்கிறது 100 ரூபா டபுள் மடங்காக ஆக்கி இந்த வியாபாரிகளுக்கு வந்து பெருமடங்கு முதலீட்டு தான் வருது தவிர மக்களுடைய வந்து அவதிகளை வந்து அவங்க புரிஞ்சுக்கொள்ளு. 2015 ஃப்ளட் அப்ப நீங்க இங்க இருந்தீங்க? நான் இருந்தேன். அப்போதுக்கும் இப்போதுக்கும் என்ன? 2015 ஃப்ளட் முடிஞ்ச உடனே வித்தின் ஒரு 1 டேஸில் வந்து எல்லாமே ரிகவர் ஆயிடுச்சு. தண்ணி வந்து ரிகவர் பண்ணிட்டாங்க. இப்போ ஏன் பண்ணலன்னு தெரியல. அரசு வந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு அரசு கண்டிப்பாக தயாராக இருக்கும். சாப்பாட்டுக்கு தேவைகளை கூட யாருமே பூர்த்தி செய்யலை. இன்னும் வந்து 1வது தெரு 2வது தெரு இந்த தேவகருமரமன் தெருவெல்லாம் இன்னமும் வந்து பூர்த்தி செய்யலை. விநியோகம் பண்ணலை. எல்லாமே வந்து ஹோட்டல் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களா முன்னாடி எடுத்து அவங்க சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள தான் நம்ம பாராட்டணுமே தவிர தமிழக அரசு வந்து இன்னும் எங்களுக்கு தெரிஞ்சு முன்மாதிரியாக செயல்படலை. இல்லை, நாங்கள் ஒன்றும் பெருசாக பார்க்கல. நாங்கள் கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கோம். இப்போது வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல தான் தோணுது. இங்கே இந்த தெருவில் ஏதாவது சாப்பாடாச்சும் கிடைக்குது.
டிவியில் பார்க்குறப்பெல்லாம் வெளியே சுத்தமாக சாப்பாடே கிடைக்காமலாம் இருக்காங்க. ஃபுல்லாக கவர்மெண்ட்டே குறை சொல்ல முடியாது. நம்ம போகிற பிளாஸ்டிக்னால தான் எல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் தான் கொஞ்சம் ரெஸ்பெக்ட் எடுத்துகிட்டு இதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மத்த ஏரியால எல்லாம் ஃப்ளட் மேக்ஸிமம் வடிஞ்சிருச்சு, இங்க மட்டும் ஏன் வடியாம இருக்கு? அதான் இப்போ தான் சொன்னேனே, நீங்கள் தண்ணி இல்லாதப்ப இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னா சுற்றி பிளாஸ்டிக் கவர் மட்டும்தான் இருக்கும். அப்படியே ரோட்லேயே குப்பையை போட்டு போயிடுவாங்க. ஒரு சின்ன நம்ம வாங்கி போகிற சாக்லேட் பேப்பர் கூட இப்படியே தான் நிற்கும். அதனால தான் இன்னும் வடிய மாட்டேங்குது, இல்லைன்னா வடிஞ்சிரும். இந்த வாட்டி எப்பவுமே இந்த மாதிரி இருந்தது கிடையாது. ரொம்ப ஓவரா இருக்குது. ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா. கடைக்கு போக கொள்ள ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாம் இந்த ரொம்ப பள்ளம் போக போக இன்னும் பள்ளம். நான் கொஞ்சம் மேட்ல தான் இருக்கிறேன். இன்னும் போக போக ரொம்ப பள்ளமா இருக்குதுமா. அதெல்லாம் பார்த்து கவர்மெண்ட் தான் பார்க்கணும். எது பால் தண்ணி எல்லாம் எதுவும் குடிக்க தண்ணி கிடையாது. கரண்ட் சுத்தமா நேத்துல இருந்து கரண்ட் கிடையாது. மெயினா இல்ல, குடிக்க தண்ணி கிடையாது, கரண்ட் கிடையாது. ரெண்டுமே மெயின். நைட்டெல்லாம் ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. யாருமே வரல, இது வரல, யாருமே வந்து எட்டியே பார்க்கல. இது வரல, எதுவுமே வந்து எட்டி பார்க்கல. மற்ற டைம்லலாம் வராங்க, இந்த டைம்ல யாருமே வந்து எட்டி பார்க்கல. நாங்கள் உள்ள அந்த எம்ஜிஆர் நகர் ஸ்ட்ரீட்லேருந்து இருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொட வரைக்குமே தண்ணி இருக்குது. நேற்று ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே தான் இருந்தோம். சரி இப்போ மழை விட்டுருக்கு. நாங்கள் பேச்சுலர்ஸ் தான். ஸோ ஏதாவது சாப்பிட வேணும் இல்லையா, அதனால சரி மெயின் ரோடு வரைக்கும் வந்து பார்த்துட்டு போனோம். அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது வந்துச்சா? யாரும் வந்து கொடுத்தாங்களா? நைட்டு டிஃபன்லாம் வந்துச்சு. ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து வெளில வரக்குள்ளார போயிடுச்சு. இருட்டுலேயும் கரண்ட் வேறு இல்லையா, இருட்டில் அது என்னன்னு தெரியல. சரி போய் பார்க்கக்குள்ள அவங்க போயிட்டாங்க. வந்துச்சு 2-3 வேன் டெய்லியும் காலையும் மத்தியானம் எல்லாம் வந்துச்சு. கவர்மெண்ட் போஸ்டர் ஒட்டி இருந்துச்சு. அது கவர்மெண்ட்டாக பண்ணாங்களா இல்லை இவங்க பண்ணாங்களா எங்களுக்கு தெரியல. அது கிரவுண்ட் ஃப்ளோரில் சுத்தமாக மூழ்கிச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் வந்து இருக்காங்க. அவ்வளோதான் பண்ண முடியும். தண்ணி இல்லை, மெயின் பவர் சப்ளை. பவர் இல்லை. இப்போ தண்ணி இருந்தால் தானே சாப்பாடு இதெல்லாம் ஓகே. தண்ணி சுத்தமாக இல்லையே. நாங்கள் என்ன பண்ணோம், நான் வீடியோ கூட வச்சுருக்கேன். மேலேருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இந்த தண்ணி எடுத்து வாளியில் எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பாத்ரூமுக்கு இல்லை இந்த வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்கு மோட்டரும் மூழ்கிடுச்சு. இல்லை பவர் வந்தாலும் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. தண்ணியை ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து வாளியை வச்சு போட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ சேவ் பண்ண முடியும் அவ்வளோ மேலே தான் தூக்கி வச்சுட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் நிறைய லாஸஸ்லாம் இருக்குது எங்களுக்கும். இண்டிவிஜுவலாக பர்சனை பார்த்தா கிரவுண்ட் ஃப்ளோரில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாருமே ஹெல்ப்புக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மேலே இப்போ தெரியாதவங்க மேலே அவங்ககிட்ட தான் ரிக்வெஸ்ட் பண்ணி தான் மேலே இருக்கும். இப்போ எனக்கு சின்ன குழந்தை இருக்குது, அவனும் ஒய்ஃபும் மேலே வீட்டில் தான் இருக்காங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸு பேச்சுலர் வீட்டில் தான் இருக்கேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்னும் யாருமே வரல உள்ள. என்ன இருக்குது, எப்படி இருக்குது, எவ்வளோ ஆழம் இருக்குது, எது பார்க்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் ஃப்ரண்ட்லேயே நிற்கிறாங்க, ஃப்ரண்ட்லேயே கொடுத்துட்டு ஃப்ரண்ட்லேயே போயிடறாங்க. உள்ளே என்ன நடக்குது யாருக்குமே இதற்கு தெரியாது. கட்சின்றது வந்து இது இல்லை. இது வந்து பாகுபாடின்றி நாங்கள் வந்து செய்யுது. இது புரியுதுங்களா? மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் யாருக்கு இல்லைன்றது உள்ள போகணுன்றதுக்காக தான் எல்லாத்தையும் பேக் பண்றோம். மெயின் ரோடு இல்லாமல் உள்ள வந்து யார் இல்லைன்றது இருக்கப்பட்டவங்க இருந்தாலும் இது வந்து உள்ள வெளியில வர முடியாத வயசானவங்களுக்காக பேக் பண்ணி அது உள்ள இந்த மாதிரி பேக் பண்ணி நாங்கள் அந்த மாதிரி வரவங்க எல்லாம் மெயின் ரோட்லேயே பார்த்துட்டு போயிடுறதுனால இங்கே உள்ள யாரும் வராது. அதனால உள்ள போகிறோம். அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு இந்த ஏரியால? அரசோட செயல்பாடு பத்தி நாங்கள் எதுவுமே பேச விரும்பல. நம்மளால முடிஞ்ச இது வந்து நம்மளோட இது இல்லை, எல்லாரோட பாதிப்பு தான். அரசை பற்றிலாம் நம்ம யாரும் குறை சொல்ல முடியாது. இந்த இல்லை எல்லாருக்கும் தான் பாதிப்பு இது. புரியுதுங்களா? இது வந்து தேவி கருமாரியம்மன் நகர் நண்பர்கள், ஐப்ப பக்த சபா நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இதை செய்யறோம். பட்டுன்னா பச்சை பாஸ் தான். 5 மாடி அவ்வளவும் பட்டு. பச்சை பாஸ் சில்க்ஸ், சென்னை, காஞ்சிபுரம், வெள்ளூர். மில்லட்ஸ் வாங்க Bemarketக்கு வாங்க. Be the change. மின்னம்பலம்.com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.